ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 160 கிலோமீட்டர்ஸ் வருது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா அது ஃப்ளாப் ஆகிடும் அது. ப்ரோ ரேஸா ப்ரோ கிளம்புறன்றார் வீட்டுக்கு. நான் வீட்டுக்கு போகிறேன் ப்ரோ, என்னால் வர முடியாது உங்கள் கூடன்ட்டாரு. ஊட்டி கொடைக்கானலுக்கு வந்த மாதிரியே இருக்குது ப்ரோ. கொஞ்சம் மெதுவாக வாங்க ப்ரோ. எதுவுமே பண்ணாது ஃபோட்டோ கொடுத்தாருல்ல அது பெருசு. கைஸ் வெல்கம் பேக். நான் தான் உங்கள் டோனி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 3. ஸோ இன்றைக்கி நான் ஒரு ரைடு தான் போயிட்டுருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா வத்தல்மலைன்னு சொல்லிட்டு, அது பார்த்திங்கன்னா தர்மபுரியில் இருக்குது. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கேன். ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா மழை வந்துட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்பில் நின்றுருக்கேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கேமராலாம் எடுத்து பேக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம். ஏன்னா கேமரா வந்து வாட்டர் ப்ரூஃப் தான், ஆனால் அந்த மைக் அடாப்டர் யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பட்டால் வந்து அந்த மைக் அடாப்டர் வந்து லைக் போய்டும், அவ்வளோதான். அதனால் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு கேமரா வந்து பேக்கில் வைக்கிறது நல்லது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 160 கிலோமீட்டர்ஸ் வருது அந்த வத்தல்மலை. ஸோ யார் யார் போயிட்டுருக்கோன்னா, நம்ம ஏற்காடு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா நான் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ இந்த ஏற்காடு போகிறப்போ வந்து நாங்கள் சென்டரில் வந்து ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணோம் அன்எக்ஸ்பெக்டடாக. ஸோ அவர் பேர் பார்த்திங்கன்னா நியாலுன்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று வந்து நான் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன் இன்ஸ்டாகிராமில், இந்த மாதிரி நான் இன்றைக்கி ரைடு போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அது பார்த்து அவர் ரிப்ளை பண்ணியிருந்தார். ப்ரோ நானும் வரேன் ப்ரோன்னு சொன்னார். சரி வாங்க ப்ரோ, நானும் எப்படியோ தனியாக தான் போகிறேன், 2 பேரும் சேர்ந்து போகலான்னு சொன்னேன். ஸோ நானும் அவரும் தான் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். அவர் வீடு பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியில் இருக்குது. ஸோ இங்கேருந்து நான் கிருஷ்ணகிரிக்கு போயிட்டு அங்கேருந்து அவரை மீட் பண்ணி, ஸோ அங்கேருந்து நாங்கள் 2 பேர் போகிறோம் வத்தல்மலைக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கைஸ் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சூளகிரியில் இருக்கோம். ஸோ வந்து நம்ம ஃப்ரெண்டை மீட் பண்ணியாச்சு. அவர் பேர் பார்த்திங்கன்னா நியால். அவர் வந்து நம்ம லாஸ்ட்டில் ஏற்காடு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ப்ரோ ஹாய் சொல்லுங்கள் ப்ரோ. ஸோ இனி நாங்கள் 2 பேர் தான் ரைடு பண்ண போகிறோம். கைஸ் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி சைடில் வந்து மழையே இல்லை, ஒசூர் மட்டும் மழை வந்துச்சு, அவ்வளோதான். ரெயின் கேஸ்லாம் எடுத்துனதுனால தப்பிச்சேன் இந்த ரைடு. நான் இல்லைனா மழையிலே நஞ்சிருந்தா ஓட்டியிருக்கணும். இப்போ வந்து நம்ம கிருஷ்ணகிரி டோலில் தான் இருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 73 கிலோமீட்டர்ஸ் காட்டுது, 1.5 hour காட்டுது இங்கேருந்து. கைஸ் என்னால் வந்துட்டு ரெகுலராக vlog பண்ண முடியல, அதாவது வீக்லி ஒன்ஸ் வீடியோ போட முடியல. அப்பப்போ வந்து கேப் ஆகிடுது. அது நானும் பிளான் பண்ணி வச்சுருப்பேன், லைக் வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக போட்டணும்னு சொல்லிட்டு. எப்படின்னா பார்த்தீங்கன்னா அது ஃப்ளாப் ஆகிடும். அது கைஸ் நெக்ஸ்ட்டு எப்படின்னா ஒரு புது ஹெல்மெட் ஒன்று வாங்கினோங்க. இந்த ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா நான் வந்து லைக் 3 வருஷமாக யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஆக்ஸார் ரேஜ் மாடலு. இது பார்த்தீங்கன்னா ஆக்ஸார்லே பேசிக் மாடலு, ஸ்டார்டிங் மாடல் இதுதான். இது பார்த்தீங்கன்னா பேடிங்ஸ்லாம் ஃபுல்லு போயிடுச்சு, பழசாயிடுச்சு. விட் நாய்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லு சத்தமாக கேட்குது, காதே வலியத்துக்குது. இன்டர்காமில் பாட்டு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோவா விட் நாய்ஸ்லாம் கேட்காது. நார்மலாக இந்த vlogல பேசும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து பாட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுவேன், ஏன்னா vlogல கேட்கும்னு சொல்லிட்டு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விட் நாய்ஸ் வந்து அப்படியே காதே வலி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ரைடுக்குள்ளே எப்படின்னா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரைடு ஆகாது. லைக் கண்டிப்பாக ஒரு புது ஹெல்மெட்டை வாங்கணும். நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன் ஒரு புது ஹெல்மெட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் ஆகுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிடணும் ஹெல்மெட்டு. ரைடிங் கியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைக் லெவல் 2 ப்ரொடெக்டர்ஸு, கொஞ்சம் சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல மாடல் தான் நான் வச்சுருக்கிற ரைடிங் கியர்ஸ்லாம். ஆனால் ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து பேசிக் மாடல் ஹெல்மெட் என்கிட்ட இருக்கிறது வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தாலும் லைக் அவ்வளோ ப்ரொடெக்ஷன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோலாம் இருக்காது. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹெல்மெட்டாக வாங்கலாம் இருங்க. யாருப்பா ப்ரோ ரேஸா? டைம் இல்லை ப்ரோ, அதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. கைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தர்மபுரியில் இருக்கோம். இங்கே ஒரு பிரேக் எடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த கடையில் நிற்க வச்சுருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ கிளம்புறன்றார் வீட்டுக்கு. ஏன்னா வீட்டில் ஏதோ எமர்ஜென்சியாக கால் பண்ணாங்களாம். ஸோ நான் வீட்டுக்கு போகிறேன் ப்ரோ, என்னால் வர முடியாது உங்கள் கூடன்ட்டாரு. ஏன் இப்போ ஓட்டேக்கலாம் ப்ரோ? சொல்லுங்கள் ப்ரோ, ஏன் பாதியிலே விட்டு போகிறீங்கன்னு சொல்லுங்கள். எமர்ஜென்சி அதனால போகணும். ஏற்காடு ரைடை இப்படி தான் பண்ணீங்க, பாதியிலே வந்து போயிட்டீங்க. அது தண்ணி நான் ரேண்டமாக மீட் பண்ணேன், இது வரேன்னு சொல்லிட்டு சடனாக வீட்டில் எமர்ஜென்சின்னு சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் பாதி தூரம் தான் வராரு இவர். பாதி தூரம் வந்துட்டு பாதி தூரத்துலேயே போயிடுறாரு. ஃபுல் ரைட் வரேன். சரி ப்ரோ, இப்போ நான் தனியாக போகணும். நீங்கள் வந்துடுங்க, திரும்ப போயிடலாம். இல்லை பரவாயில்ல, நான் எங்கேயோ போயிடுறேன், பரவாயில்ல. சரி ப்ரோ, பார்த்து உஷாராக போங்க. நெக்ஸ்ட் ரைட்னா ஃபுல்லாக வாங்க ப்ரோ. கண்டிப்பாக வரேன் ப்ரோ, கண்டிப்பாக வரேன். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, நான் அந்த ரைடு பார்த்தீங்கன்னா சோலோவாக தான் பிளான் பண்ணியிருந்தேன். நான் வந்து
எப்பப்போல்லாம் ரைடு போகிறனோ அதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரி போடுவேன். இந்த மாதிரி லைக் ஒரு நாள் முன்னாடி ஸ்டோரி போடுவேன் ரைடு போயிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நேற்றும் போட்டேன் ஸ்டோரி. அதை பார்த்துட்டு வந்து நம்ம ஃப்ரெண்டு வந்து ரிப்ளை பண்ணார். ப்ரோ எங்கே போயிட்டுருக்கீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன் இந்த மாதிரி வத்தல்மலைன்னு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா நானும் வரேன் ப்ரோ. அவர் வீடு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தானே. சரி நானும் வரேன் ப்ரோன்ட்டார். அது எப்போ அவர் கன்ஃபார்ம் பண்ணாருன்னா காதலை தான் கன்ஃபார்ம் பண்ணார். காதலை ஒரு 6 மணி இருக்கும், அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து அவரை மீட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்துட்டோம். தர்மபுரி இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 21 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்துச்சு அவருக்கு, ஏதோ எமர்ஜென்சியாக வெளியே போயிட்டுருக்கோம் வாப்பான்னு. அவர் இங்கேருந்து கிளம்பிட்டார். இப்போ நான் வண்டி தான் போயிட்டுருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா சோலோ ரைடு தான். நான் பிளான் பண்ண மாதிரி தான் போகுது. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்தாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. ஸோ இங்கேருந்தே தெரியுதுங்களா. ஸோ அங்கே தான் இங்கே நம்ம போக போகிறோம். வேறு லெவலில் இருக்குதுங்க இங்கேருந்தே வியூ மட்டும். அங்கே பாருங்கள் இன்னும் 16 கிலோமீட்டரா, மேப்பில் 12 தான் காட்டுது. கைஸ் நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறேன். செக் போஸ்ட்டாக இது, யாருமே இல்லை. இந்த வத்தல்மலை மேலே ரீச் ஆக பார்த்தீங்கன்னா டோட்டலாக 23 or 24 ஏர்பின் பென்ஸோ இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 8.8 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. இந்த வத்தல்மலை பார்த்தீங்கன்னா லைக் இன்னும் வந்து பாப்புலர் ஆகல, டூரிஸ்ட் பிளேஸாக வந்து பாப்புலர் ஆகல. வெறும் கொஞ்சம் பேருக்கு மட்டும் தான் தெரியும், இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தெரியும். அதுக்கப்புறம் லைக் அவ்வளோவா தெரியாது, கொஞ்சம் பேருக்கு மட்டும் தெரியும் இப்படி ஒரு மலை இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் வந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். சீரியஸாகவே வேறு லெவலில் இருந்துச்சு. கைஸ் மேலே ரீச் ஆகிற மட்டுமே லைக் இந்த மாதிரி நிறைய இடத்துல வியூ பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 4th ஏர்பின் பெண்டா தெரில, 4th ஏர்பின் பெண்ட் நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்குதுங்க இங்கே பாருங்கள். வாவ். கைஸ் அப்படியே இந்த வியூ பாயிண்ட் பாருங்கள். இப்போ தான் கீழே ஒரு வியூ பாயிண்ட் இருந்துச்சு, அப்படியே மேலே வந்தால் இங்கே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி. இங்கே பாருங்கள் மேலே போகிற மட்டுமே இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் இதெல்லாம் போயிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன் மேலே. போங்க ப்ரோ போங்க ப்ரோ, எல்லாம் டியூக்கு. செயின் ஸ்ப்ராக்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சவுண்ட் வருது. அது ஆல்மோஸ்ட் போயிடுச்சு, இப்போ மாற்றணும். பிக்கப்பே இல்லை வண்டி பிக்கப் இல்லைன்னா லைக் அந்த பவர் எனக்கு தெரில. எனக்கு ஏதோ ஊட்டி கொடைக்கானலுக்கு வந்த மாதிரியே இருக்குது. சீரியஸாகவே வேணால் நீங்களே வேணால் இங்கே வந்து பாருங்கள், நீங்களே அதான் ஃபீல் பண்ணுவீங்க. நான் சத்தியமாக இந்த மாதிரி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. சீரியஸாக வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள் ஏர்பின் பென்லாம் பாருங்கள், இங்கேருந்தே தெரியுது பாருங்கள். சே இவ்வளோ நாள் இந்த இடத்த மிஸ் பண்ணிட்டோமே. நம்ம எங்கெங்கேயோ தூரமாக ஹில் ஸ்டேஷன் தேடி போகிறோம், கிட்டவே இருக்குது. ஜஸ்ட் 150 கிலோமீட்டர்ஸ் தான் இது. ஆனால் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது வந்து யாருக்குமே தெரியறதில்ல. கைஸ் அப்படியே இங்கே பாருங்களேன், அப்படியே இங்கே பாருங்கள். நான் எதுவுமே பேசல, அப்படியே நீங்களே பாருங்கள். எனக்குன்னா பேசுறதுனே தெரிலங்க இது பார்த்துட்டு. ஒரு மாதிரி ஸ்டன் ஆகிட்டுக்கிறேன் நான். சீரியஸாகவே ஐ எம் இம்ப்ரெஸ்ட் வித் வத்தல்மலை. சீரியஸாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படியெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு. ப்ரோ கொஞ்சம் மெதுவாக வாங்க ப்ரோ, பாயத்தில் ஏற்றிட்டு இருப்பீங்க அவ்வளோதான். இந்த வத்தல்மலை பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸாக வந்து 2011 வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்துட்டு லைக் அவ்வளோவா எதுவும் இல்லை, வெறும் லைக் வியூ பாயிண்ட்ஸ் தான். லைக் கீழேருந்து மேலே வர மட்டுமே அங்கங்கே வியூ பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். பெருசாக வந்து இங்கே ஹோட்டல்லாம் எதுவுமே இல்லை, லைக் சாப்பிட்றதுக்கு கூட ஹோட்டல்லாம் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ஸ்டே பண்ணுறதுக்கும் கேட்டிங்கனாக்கா ஸ்டே பண்ணுறதுக்கும் லைக் ஒரே ஒரு ஹோட்டல் தான் இருக்குது, நிர்மலா ரெசிடென்சின்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த டெவலப் ஆகல. கைஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா நிர்மலா ரெசிடென்சின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அது. ஸோ இந்த ஹோட்டல் தான் அது. இந்த ஊரில் இருக்கிற ஒரே ஹோட்டலு, சாப்பிட்றதுக்கு தங்குறதுக்கு இருக்கிற ஒரே ஹோட்டல் அதுதான். கைஸ் நம்ம ஃபைனலாக வத்தல்மலை மேலே ரீச் ஆயாச்சு. ஸோ இப்போ நம்ம எங்கே போய்ட்ருக்கோன்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ அதுதான் போயிட்டுருக்கேன். மேப்ஸில் எப்படியோ காட்டுது, எப்படின்னு தெரில. ட்ரெக் பண்ணி போனோமா, ஒரு இப்படி தான் இருக்குமா அக்கா? இங்கே வியூ பாயிண்ட் தான் இருக்காக்கா?
வியூ பாயிண்ட்டு இல்லைங்களா? சரி போட்டிருக்கு. எங்கே போட்டிருக்கீங்களா அந்த கூகுள் மேப்ஸு? கைஸ் இந்த வத்தல்மலை ஃபுல்லாகவே காஃபி பிளான்டேஷன்ஸு, அதுக்கப்புறம் இந்த பலாப்பழம் மரம் தான் ஜாஸ்தி இருக்குமே. இந்த ஊர் ஜனங்களோட மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கமே அதுதான். ஃபோட்டோ ஒன்று எடுத்துடலாம், அந்த வியூ நல்லாயிருக்கு கைஸ். ஒன் மோர் வியூ பாயிண்ட் ஆடட் டு லிஸ்ட். திரும்புகிற இடம்லாம் வியூ பாயிண்ட்டாக இருக்குங்க இந்த ஊரில். இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் வியூ பாயிண்ட்டு. எடுத்துவாங்க. ஜஸ்ட் பைக்கர்னு சொல்லிட்டு ப்ரோ இருக்கு. இங்கே டேட்டாவே இல்லை. சர்ச் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் போட்டோம். போடுங்க. கேமரா 30 ப்ரோ? இதா 50 ஆச்சு ப்ரோ. இது எல்லாம் சேர்த்தா 30 தான். கேமரா எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ்லாம் வாங்கிட்டு 50 ஆகிடும். நம்ம எங்கன்னா ரைடு போகிறப்போ நம்ம வண்டியை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து ப்ரோ ஒரு ஃபோட்டோ எடுத்துருன்னு கேட்குவாங்க. அந்த ஃபீல் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் ப்ரோ. மைலேஜ் ஹைவேல தரோம் 35 தரோம் சிங்கிளாக ஓட்டினா. எதுவுமே பண்ணாது. உட்காந்து கொடுத்ததே பெருசு. ஃபோட்டோ கொடுத்தாருல அது பெருசு ப்ரோ. உங்களுக்கு 4 சப்ஸ்கிரைப் கன்ஃபார்ம் ஆகும். பண்ணுங்க ப்ரோ. எடிட் எடுங்க ப்ரோ. இருக்குது தானே, எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். உங்களுக்கு முன்னாடி பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அப்படியெல்லாம் இல்லை ப்ரோ, நீங்கள் வீட்டுக்கு கூட போய் பண்ணுங்க. கொஞ்சம் ரீஃப்ரெஷ் பண்ணுங்க ப்ரோ. அதுதான் ப்ரோ. என்ன பண்ணு நான் எடுத்து உங்களை நான் போடுங்க. இதுதான் ப்ரோ. ஓகே ப்ரோ, கலப்பறாதீங்க. இன்னொரு நாள் வீட்டில் போய் பொறுமையாக பாருங்க ப்ரோ. டைம் இருக்கும்போது நீங்களாம் சேவ் பண்ணிடலாம். நெட்டே சுத்தமாக இல்லைடா. இந்த ஒரு பாயிண்ட் கிடைக்குது ப்ரோ. உங்களுக்கு மட்டும் எப்படி போகுது? ஜியோ ப்ரோ. ஜியோ கிடைக்குது. பார்ப்போம். நன்றி. பாய் ப்ரோ. பாய் பாய் ப்ரோ. பாய் ப்ரோ. எடுத்துவாங்க ப்ரோ. இவ்வளோ பேர் எடுத்தாங்க, நீங்கள் வண்டி அப்படியே போகிறீங்க. பாய்ண்ணா. கைஸ் இங்கே ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு நிற்க வச்சேன். ஸோ வண்டியை பார்த்துட்டு வந்தாங்க. வந்துட்டு ப்ரோ ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் வண்டி கூடன்னு சொன்னாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா வண்டி கூட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டு போனாங்க. நம்ம வண்டியை நம்ம முன்னாடி யாருன்னா ஃபோட்டோ எடுத்தா ஒரு மாதிரி ஃபீலுங்க. கைஸ் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4 o'clock ஆகுது. ஸோ நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன். இப்போ பெங்களூர் தான் போயிட்டுருக்கேன். ஸோ நான் இங்கே வந்து எந்த இடமும் போய் சுற்றியெல்லாம் பார்க்கல. லைக் மேலே வரப்போ வந்து அங்கங்கே வியூ பாயிண்ட்ஸாக இருந்துச்சு. ஸோ அதை வண்டி தான் பார்த்தேன். மேலே ஏன் நான் எங்கேயுமே போய் சுற்றி பார்க்கலன்னா ஒரே ஒரு வியூ பாயிண்ட் தான் இருக்குது இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு இந்த ஊரில். ஸோ அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் ட்ரெக் பண்ணி போனோமா. அந்த ட்ரெக் பண்ணுற இடம் வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கான். நான் வேறு தனியாக வேறு வந்திருக்கேன். அதனால் வந்து எனக்கு 2 months இருந்துச்சு போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்திங்கன்னா நான் அந்த இடத்துக்கு போகல. அதுக்கப்புறம் அந்த ஊரில் அந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கே அதே போதும்னு தோணுச்சு எனக்கு. அந்த வியூலாம் என்ஜாய் பண்ணி ஓட்டுறதே எனக்கு போதும்னு தோணுச்சு. அதனால் வந்துட்டு நான் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். இப்போ நீங்கள் எதுனா ஒன் டே ரைட் பிளான் பண்ணுறீங்கன்னா ஹில் ஸ்டேஷனுக்கு வரத்துங்க. இந்த வத்தல்மலைக்கு வர்றது வந்துட்டு நானும் என்னவோ நினச்சேன். நான் யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தேன் இந்த வீடியோலாம். சரி அவ்வளோலாம் ஒன்றும் இருக்காது, இதுக்கு ஏன் இவ்வளோ ஹைப் கொடுக்குறாங்கோ இந்த வீடியோவில்னு நினச்சேன் நான். அது நேரில் நான் வந்தோடனே தான் தெரிஞ்சு நாக்கு அந்த ஹைப் கொடுத்தாங்கன்னு. சீரியஸாகவே வேறு லெவலாக இருக்குங்க இது வத்தல்மலை. லைக் ஈக்குவல் டு அந்த ஊட்டிங்க. சீரியஸாகவே ஊட்டி கொடைக்கானலுக்கு ஈக்குவலாக இருக்குது இந்த ஹில் ஸ்டேஷனு. ஆனால் இங்கே சுற்றி பார்க்க வந்து ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த ரோடெலாம் நல்லாயிருக்கு. லைக் என்ஜாய் பண்ணலாம். இந்த ஏர்பின் பென்ஷன் 24 ஏர்பின் பென்ஷன் என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் மேலே அந்த ஊரில் ஓட்டுறது வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். பைக் ரைடுக்கு ஆப்டான ஒரு இடங்க, அவ்வளோதான்.
வியூ பாயிண்ட்ஸு சுற்றி பார்க்க வந்து அது செகண்டரி விடுங்க. நம்மளுக்கு முக்கியம் என்ஜாய் பண்ணோம். பைக் ரைடை வந்து என்ஜாய் பண்ணோம், பைக் ஓட்டுறதை வந்து என்ஜாய் பண்ணோம், அவ்வளோதான். ஸோ அதுக்கு வந்து ஆப்டான ஒரு இடம். ஸோ இது பார்த்திங்கன்னா தர்மபுரியில் இருக்குது. ஸோ பாலக்கோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர்ஸ் ஏதோ வரும் இது, அவ்வளோதான். ஸோ இந்த சரௌண்டிங்கில் எங்கன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட பார்த்தீங்கன்னா இந்த vlog நான் எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ ஒன் டே ரைட் பிளான் பண்ணுற யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நெக்ஸ்ட் ரைடில் பார்ப்போம். Until then, Tata, bye-bye.